குட் மார்னிங், காலை வணக்கம் அனைவருக்கும். என்னென்னு சொன்னால், இந்த நாளில் நாங்கள் தியானிக்க போகிற விசேஷமான ஒரு பகுதி தான் ஆதியாகமம் 50வது அதிகாரம். அதாவது கடைசி அதிகாரத்தை நாங்கள் இன்று தியானிக்க போகிறோம். அதுபோல தான் இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையிலும் கடைசி கட்டத்திலே நாங்கள் அவருடைய வாழ்க்கையை குறித்து பார்க்குறோம். இதில் நாங்கள் தியானிக்க வேண்டிய காரியங்கள் அநேக இருந்தாலும் ஒரு காரியத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். யாக்கோபுடைய வாழ்க்கையிலே அநேக ஒரு போராட்டங்களுக்குள்ளாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையிலே கடைசி தருணத்துக்கு வந்து நாங்கள் பார்க்குறோம். அவன் அமைதியான சமாதானத்தோடு அவன் நித்திரை அடைகிறான். பிரியமானவர்களே, இன்று கூட உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஒரு வாழ்க்கை வைத்திருக்கார். உங்களுக்கும் எனக்கும் ஒரு பயணத்தை வைத்திருக்கார். அவரோடு கூட நடக்க நானும் நீங்களும் தேவனுக்கு பயந்து யாக்கோபை போல நாங்கள் வாழ்வோம்னு சொன்னார். எங்களுக்கும் அப்படியாப்பட்ட ஒரு அமைதியான ஒரு முடிவை தேவன், ஒரு சமாதானமான முடிவை அவரோடு கூட ஓடி இந்த விசுவாசத்தை காத்துக்கொண்டு இந்த ஓட்டத்தை முடிப்பதற்கான பலத்தை தேவன் எங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.